ஓம் நம சிவாய. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆள் சேர்த்து விட முடியுமா? நமக்கு எவ்வளோ அமௌண்ட்லாம் வரும்? அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ எனக்கு என் இதில எவ்வளோ கிடக்குது? இதுவரைக்கும் நான் எவ்வளோ வித்ட்ரா பண்ணியிருக்கேன்? ஆள் சேர்த்து சேர்ந்ததுனால, எனக்கு கீழ ஆள் சேர்ந்ததுனால. சரிங்களா? இப்போ நம்ம பார்க்குறது ஏற்கனவே நம்ம ஆட்ஸ் வேலெட்ல இப்போ நான் இதுவரைக்கும் எவ்வளோ சம்பாரிச்சேங்கிறத மட்டும் தான் நம்ம பார்த்துருப்போம். இது இல்லாது வேலெட்லேயே ரீடீம் கேஷ் வேலெட்ன்னு இருக்குது. ரீடீம் கேஷ் வேலெட் அதில போய் பார்க்க போகிறோம். எவ்வளோ வந்திருக்குன்னு. அதே வேலெட்ல வர்றோம். ஃபர்ஸ்ட்லேயே இருக்குது ரீடீம் கேஷ் வேலெட். இதை டச் பண்ணுறோம். இது வரைக்கும் நான் 6040, 1200 இதெல்லாம் நான் வித்ட்ரா பண்ணிட்டேன். இந்த 6000லாம் க்ரௌண்ட் மெம்பர் ஆனவங்க மட்டும் தான் 6000 கிடைக்கும். இந்த 1250ங்கிறது உங்களுக்கு கீழ ஆள் சேர்க்கும்போது, அவங்க கீழ அவங்க ஆள் சேர்ப்பாங்க. அப்படியே ரூ. 1 15 வரும். இப்போ எனக்கெல்லாம் ரூ. 924 கிடக்குது. இது எப்படி வந்தது? அப்படின்றத நம்ம போய் கமிஷனில் போய் பார்க்க போகிறோம். அதே தான் டச் பண்ணுங்க. கீழ கமிஷன் இருக்கு பாருங்க. அதில் கேஷ் வேலெட் அதை டச் பண்ணிங்கன்னா 15 1ஆந்தேதி 12வது மாதம் யாரோ பிஎம் ஆயிருக்காங்க. அதாவது ஓப்பனிங் மெம்பராக இருந்தவங்க பிஎம் ஆயிருக்காங்க. ரூ. 7 மாறிருக்காங்க. அதனால ரூ. 15 எனக்கு கிடச்சிருக்கு. எனக்கு கீழ உள்ளவங்க. அதில் அது 29ஆந்தேதி ரூ. 1 அது யாரோ எனக்கு கீழ சேர்ந்து ஆட்ஸ் அவங்க பார்த்ததுனால ரூ. 1 அவங்களுக்கு கீழ ஆள் சேர்த்துட்டு அவங்க பார்க்கும்போது ரூ. 1 இந்த 400 அதெல்லாம் வந்து கிடைக்குது எப்படின்னா, எனக்கு கீழ உள்ளவங்க அவங்க க்ரௌண்ட் மெம்பராக ஆயிருப்பாங்க. அப்போது அவங்களுக்கு 6000மும் எனக்கு 400ம் கிடைக்கும். எனக்கு கீழ உள்ளவங்களுக்கு கீழ உள்ளவங்க. ஸோ இப்படி கீழ உள்ளவங்களுக்கு கீழ உள்ளவங்க சேரும்போதே நமக்கு ரூ. 1 ரூ. 15 நமக்கு டேரெக்டாக இருக்கவங்க பிஎம்மா அப்படி ஆகும்போது ரூ. 1 15 சில்லறையாக கிடைக்கும். இப்போ அதை தான் வித்ட்ரா பண்ண போகிறேன். சேம் ப்ரொசீஜர் தான். எப்படி ஆட்ஸ் வேலெட் நீங்கள் வித்ட்ரா பண்ணுறீங்களோ அதே தான். இதில் கூடுதலாக பேன் கேட்பாங்க. பேன் நம்பர் கேட்பாங்க. எனக்கு கேட்பாங்க. ஏன்னா எனக்கு வந்து நான் 30,000 எலிஜிபிள் மாதம் 30,000 சம்பாதிக்கிறேன் இல்லையா? கவர்மெண்ட் படி அந்த மாதிரி வரும்போது பேன் நம்பர் வேணும். ஏன்னா இது கவர்மெண்ட் படி ரூல்ஸ் படி நடத்துகிறாங்க. ஸோ இது வந்து அதனால் பேன் நம்பர் இதில் சொல்லணும். இதில் அடிச்சுட்டு வழக்கமாக உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்து ஓடிபி வந்த பிறகு வித்ட்ரா பண்ண வேண்டியதான். நான் எப்போ வித்ட்ரா பண்ணியிருக்கேன். அதுமாதிரி முதல்ல வெள்ளி சனிக்கிழமை தான் வரணும். வெள்ளி சனிக்கிழமை வித்ட்ரா பண்ணுறது எப்பவுமே ப்ராசஸ்ஸு. அடுத்த வெள்ளி சனிக்கிழமை வெயிட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளி சனிக்கிழமை முன்னாடியே செவ்வாய்க்கிழமை புதன்கிழமைலாம் போட்டுடுறாங்க. ஏன்னா பீப்புள் 40 லட்சம் பேர் இருக்கிறாங்க. ஸோ அதனால வெரி குயிக்காக ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்குது அப்டேட்டிங். அதனால் இப்போ எனக்கு வந்துருச்சு. அதையும் நான் போட்டிருக்கேன். எப்போ எனக்கு நான் வித்ட்ரா பண்ணேன் அதிலேருந்து செவ்வாய்க்கிழமை நைட் எனக்கு அமௌண்ட் வந்தது நினைக்கிறேன். ஈவினிங் வந்தது 4:30 அந்த மாதிரி. ஸோ இப்படி தான் வித்ட்ரா பண்ணுறது. இவ்வளோ தான். இதே மாதிரி தான் நீங்கள் ஆள் சேர்க்கறது மூலியமா உங்களுக்கு கீழ அவங்க ஆள் நீங்கள் சேர்க்கும்போது அவங்க நல்லா அதிகமாக சூப்பராக ஆள் சேர்க்க உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ எனக்கெல்லாம் ஒரே ஒருத்தரை சேர்த்தேன். ஃபஸ்ட்டு நான் சேர்க்கும்போது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் நிறைய பேரை சேர்த்து விட்டதுனால எனக்கு பெனிஃபிட்டு. அவங்க நிறைய பேரை சேர்த்து விட்டதுனால எனக்கு பெனிஃபிட். எனக்கு கீழே இருக்கிறதுனால அவருக்கு பெனிஃபிட் தான். அவர் ரொம்ப பெனிஃபிட்டு. அவர் இல்லாமல் அவருக்கு அவர் நான் தானே டேரெக்டாக இறக்கியிருக்கேன். அதனால எனக்கும் பெனிஃபிட்டு. ஸோ நான் வித்ட்ரா பண்ண டேட்டு எனக்கு வித்ட்ரா வந்ததுக்கான ப்ரூஃப் இதில் இருக்குது. ஸோ அந்த மெசேஜ் 4/8 செவ்வாய்க்கிழமையே வந்துருச்சு. 765 டேக்ஸ் வந்து இதில் ரூ. 15 பிடிப்பாங்க ரூ. 100க்கு. அதில் ரூ. 10 பிடிப்பாங்க. ஆட்ஸ் வேலெட்ல ரூ. 10 பிடிப்பாங்க. இதில் ரூ. 15 பிடிப்பாங்க. ஸோ இவ்வளோ தான் சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நல்லா வந்துகிட்டு இருக்குது. ஸோ ஓகேங்களா? தேங்க்யூ.